மெட்ராஸ் குக்கிங் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எப்படின்னா என்ன பார்க்க போறோம்னா இட்லிக்கு மாவு எப்படி அரைக்கிறதுன்றத பார்க்க போறோம். எப்படி அரைச்சா ரொம்ப சாஃப்டா நல்லா இட்லி வரும் அப்படின்றத பார்க்க போறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு உங்களுக்கு சொல்றேன். இட்லி அரிசி 3 அழாக்கு. நம்ம வீட்டில் எல்லாருமே 200 கிராம்ஸ் அளவுக்கு ஆழாக்கு வச்சிருப்போம். அதாவது படி வச்சிருப்போம். அதுல 3 அழாக்கு வச்சு எடுத்திருக்கேன் நான் இட்லி அரிசி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா புழுங்கல் அரிசி, ரேஷன் அரிசி எடுத்திருக்கேன். அது 1 அழாக்கு. அதுக்கப்புறம் பச்சரிசி 1 அழாக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதே மாதிரி 1 அழாக்கு போட்டு 1 கைப்பிடி அளவு உளுந்து எக்ஸ்ட்ரா அது அதுவும் நான் எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வெந்தயம் சிறிதளவு யூஸ் பண்ணிக்க போறோம். அது போடும்போது உங்களுக்கு எவ்வளவு குவாண்டிட்டி போடுறேன் அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இதை நம்ம ஃபர்ஸ்ட் அரிசியை ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பையும் ஊற வச்சுக்கலாம். 4 hours கண்டிப்பா அரிசி ஊறி இருக்கணும். அப்பதான் மாவு நல்லா உங்களுக்கு நல்லா உபரியா வரும். உங்களுக்கு உளுத்தம்பருப்பையும் நீங்க என்ன பண்ணுங்க, ஊற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிருங்க. அந்த தண்ணியோட அந்த குளிர்ந்த தண்ணியை நம்ம ஊத்தி நம்ம ஆட்டும் போது நமக்கு நல்லா ஃப்ளஃபியா வரும் உளுத்தம்பருப்பு. ஸோ இட்லி நல்லா பந்து போல நல்லா சாஃப்டா வரும். நமக்கு நல்லா உள்ள நல்லா லேயராகவும் வரும். இதுதான் இதுக்கு உண்டான சீக்ரெட். ரேஷன் அரிசி இருந்தாலே போதும், நமக்கு சூப்பரான இட்லி செய்யலாம். இட்லியும் நல்லா வரும் இந்த மாவுல, தோசையும் நல்லா மொறுமொறுன்னு வரும். இப்போ இதை நம்ம ஆட்டுறதுக்கு எப்படி ரெடி பண்றோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சிடலாம். ஃபர்ஸ்ட் இட்லி அரிசி கரெக்டா 3 அழாக்கு எடுத்திருக்கேன். நான் படி காட்டுறேன் பாருங்க. இந்த படி தான் இது எல்லார் வீட்லயுமே கண்டிப்பா இருக்கும். இதுல இது கரெக்டா 200 கிராம்ஸ் பிடிக்கிற அளவுக்கு இது படி. நான் இன்னைக்கு 1 கிலோ அளவுக்கு உங்களுக்கு மாவாட்டி காட்ட போறேன். நான் 1 கிலோ காட்டினீங்கன்னா 4 பேர் இருக்க ஃபேமிலினா ஒரு 2ல இருந்து 3 நாள் வரைக்கும் இந்த மாவை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது 1 அழாக்கு புழுங்கல் அரிசி, ரேஷன் அரிசி. சப்போஸ் ரேஷன் அரிசி இல்லைன்னா நீங்க சாப்பாட்டு அரிசியே எடுத்துக்கலாம். பச்சரிசி அதே மாதிரி ரேஷன் அரிசி, பச்சரிசி இது எல்லாத்தையுமே சுத்தமா நம்ம கழுவி எடுத்துக்கலாம். அடுத்தது உளுத்தம்பருப்பும் நான் போட்டுக்கிறேன். உளுத்தம்பருப்பு பாத்தீங்கன்னா இதுல 1 அழாக்கு ஃபுல்லா நல்லா கோபுரமா போட்டுக்கோங்க. இதுல பாருங்க கோபுரமா போட்டுட்டு அதுக்கப்புறமா 1 கைப்பிடி அளவு உளுந்து. இதுதான் அளவு உங்களுக்கு. 1 கிலோக்கு 200 கிராம் உளுந்து பிளஸ் 1 கைப்பிடி அளவு உளுந்து. அது இதுலயே நம்ம ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கழுவி ஃப்ரிட்ஜில் இது ஃபுல்லாக தண்ணி பிடிச்சி இதில் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அந்த தண்ணியை வச்சு தான் நம்ம உளுத்தம்பருப்பை ஆட்டி எடுக்க போகிறோம். இதையும் நல்லா சுத்தம் பண்ணி கழுவி 4 hours கண்டிப்பாக ரெண்டுமே ஊறணும். அப்போ தான் உங்களுக்கு இட்லி நல்லா வரும். இப்போ நான் சொன்ன மாதிரி 4 hours உளுத்தம்பருப்பும் அரிசியும் ஊறிடுச்சு. இப்போ நம்ம உளுத்தம்பருப்பை மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன் நான். ஏன்னா மிக்சி ஜாரில் போட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு 2 சுற்று சுற்றிட்டு கிரைண்டரில் போட்டோம்னா சீக்கிரமாக மாவு மசிஞ்சிரும். அதே நேரத்தில் மாவு நல்லா உபரியாக வரும். நமக்கு தண்ணியை பாருங்க பக்கத்துலயே அந்த குளிர்ந்த தண்ணியும் எடுத்து வச்சிருக்கேன். உளுந்து ஊறின தண்ணி இருக்கு பாத்தீங்களா, அந்த தண்ணியும் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதை நல்லா ஒரு 3 சுத்து நல்லா சுத்தி எடுத்துக்கலாம் மிக்சி ஜார்ல. இப்போ உளுத்தம்பருப்பு மிக்சி ஜார்ல பாருங்க இந்த மாதிரி பேஸ்டா அரைச்சி வச்சிருக்கேன் நான். அதாவது ரொம்ப மசிய தேவையில்லை, கொஞ்சம் ஒன்றும் பாதியமா இருக்கலாம். இப்படி போடும்போது என்ன ஆகுனா 1 hour ஆகிற டைமிங் நமக்கு ஒரு 3/4 மணி நேரத்திலேயே நமக்கு உளுத்தம்பருப்பு நல்லா அரைப்பட்டுடும். ஸோ அதுக்காக மிக்சி ஜாரில் போடுறோம். அதே நேரத்தில் டைமும் சேவ் ஆகும். அதே நேரத்தில் நல்லாவும் மாவு நல்லா உப்ரியாக உங்களுக்கு வரும். இப்போ இதை நம்ம கிரைண்டரில் மாற்றிக்கலாம். இப்போ கிரைண்டரில் அந்த அரைச்ச மாவை நான் போட்டுட்டேன். இப்போ ஆன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள் இதில் நான் குளிர்ந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு தான் ஆட்ட போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு கரண்டி மாவு இதில் போட்ட உடனே ஒரு கரண்டி மாவு போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு நம்ம இதை ஆன் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள் மாவு கொஞ்சம் ஓரளவுக்கு மசிஞ்சிருக்கு. மாவோட அளவும் பார்த்தீங்கன்னா நம்ம போட்டதை விட கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஓடுறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் ஸ்லோவாக ஓடுது. ஸோ அந்த மாதிரி ஸ்டேஜில் நீங்கள் ஒரு 2 கரண்டி அளவு தண்ணி, அப்படி இல்லைன்னா நீங்கள் கையில் தெளிக்கிறதா இருந்தால் கையில் இந்த மாதிரி தண்ணி எடுத்து நீங்கள் இப்படி தெளிக்கலாம். ரொம்ப தண்ணி முதலே நிறைய விட்டுறக்கூடாது. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா கிரைண்டரில் இப்படி ஓரங்களில் இருக்க மாவு எல்லாத்தையுமே நல்லா வழிச்சு விட்டுருங்க. ஏன்னா அந்த பருப்பு மேலே நின்றுக்கும். ஸோ அதை நம்ம எடுத்து விடணும் அப்பப்போ. அப்போ தான் நல்லா மசியும் உங்களுக்கு. அதே மாதிரி கீழேயும் இந்த ஓரங்களில் மாவு நின்றுடும்.
பருப்பு வந்து போய் நின்றுடும். பருப்பு வெந்தயம் இதெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, வெந்தயம் வந்து ரொம்ப சுலபத்தில் மசியாது. அந்த ஒரு காரணத்துக்காகவும் நம்ம வந்து மிக்சியில் வந்து போடுறோம். கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக ஓடுற அளவுக்கு நம்ம வந்து இதில் தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். கிரைண்டர் எப்போவுமே நல்லா ஃப்ரீயாக மூவ் ஆகணும், இல்லைனா வந்து உங்களுக்கு கிரைண்டர் சீக்கிரமாக வந்து சூடாகிடும். அப்போ வந்து மாவு வந்து உபரியாக வராது. ஸோ இதெல்லாம் தான் காரணங்கள். நம்மளோட இட்லி வந்து ரொம்ப சப்பையாக வர்றதுக்கும் இல்லைனா சாஃப்ட் இல்லாமல் போகிறதுக்கு கிரைண்டர் வந்து ரொம்ப சூடாயிட்டாலும் உங்களுக்கு வந்து இட்லி சரியாக வராது, மாவு வந்து சூடாயிடும். ஸோ இன்னும் கூட நான் தண்ணி தெளிக்கலாம், ஏன்னா இன்னும் கூட ஃப்ரீயாக ஓடணும் கிரைண்டர் நல்லா. ஸோ இன்னும் ஒரு கரண்டி அளவு நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பாருங்கள் இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக ஓடுது. இப்போ திருப்பியும் இது நல்லா கொஞ்சம் மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் திருப்பி நம்ம வேணுன்ற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மாவு நல்லா மசிஞ்சிருச்சு. உங்களுக்கு ஃபஸ்ட்டு காமிச்சாப்பில் வந்து நான் வந்து இதில் வந்து 2-3 வாட்டி வந்து தண்ணியை ஆட் பண்ணியிருக்கேன் நான். அதே மாதிரி நீங்களும் அப்பப்போ பார்த்து மாவில் ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் நல்லா வழிச்சு விட்டு அதில் நல்லா ஓட விட்டு இப்போ வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து குறைஞ்சபட்சம் வந்து 1/2 ஹவர்லேருந்து 45 மினிட்ஸ் வரைக்கும் ஆகும் உங்களுக்கு மாவு நல்லா மசியறதுக்கு. இப்போ பாருங்கள் மாவு வந்து எப்படி மசிஞ்சிருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். இப்படி எடுக்க வரணும் உங்களுக்கு. கீழே வந்து இதை பாருங்கள், உளுத்தம்பருப்பு வந்து தண்ணி மாதிரி ஓடக்கூடாது, இந்த மாதிரி கெட்டி பதத்தில் இருக்கணும் மாவு. இதுதான் வந்து கரெக்டான பதம். இப்போ இதை வந்து நம்ம பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அடுத்தது இதை வழிச்சிட்டு நம்ம அரிசி போட்டுடலாம். மாவோட பதம் வந்து உங்களுக்கு அதாவது கெட்டியாக எவ்வளோ இருக்கணும், தண்ணியாக எவ்வளோ இருக்கணுன்றது உங்களுக்கு காமிச்சேன். அடுத்தது வந்து பாருங்கள், மாவு வந்து கண்ணாடி மாதிரி இருக்கணும். இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட வந்து நரநரப்பே இருக்கக்கூடாது. அப்படியே வந்து நீங்கள் வந்து இப்படி தொட்டு பார்க்கும்போது வெண்ணெயை நீங்கள் எப்படி தொட்டு பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கணும். அதுதான் வந்து உளுத்தம்பருப்பு கரெக்டான பதத்தில் இருக்குதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக இருக்கணும். அதாவது கொஞ்சம் கூட வந்து அதில் வந்து குறப்போ எதுவுமே இருக்கக்கூடாது. நல்லா வந்து அதான் வந்து உதாரணம் சொன்னவங்களுக்கு வெண்ணெயை மாதிரி இருக்கணும். இருந்துச்சுன்னா அப்போ வந்து கரெக்டான பதம். அதே மாதிரி மாவு வந்து பாருங்கள் இந்த கெட்டி பதத்துக்கு இருக்கணும். அதாவது ஃப்ரீயாக கீழே விழக்கூடாது, கொஞ்சம் அப்படியே விட்டு விழணும், அந்த மாதிரி இருக்கணும். இதுதான் வந்து இப்போ உளுத்தம்பருப்பு கரெக்டான பதத்தில் இருக்குது. நம்ம எடுத்துட்டு அடுத்தது அரிசியை வந்து நம்ம அதே மாதிரி மிக்சியில் வந்து போட்டு ஒரு 2 சுத்து போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம கிரைண்டரில் போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு வந்து நம்ம வந்து மசிச்சு அதை எடுத்தாச்சு. இப்போ நம்ம கிரைண்டர்லேருந்து அரிசியை வந்து பாருங்கள் மிக்சியில் ஆல்ரெடி போட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நொய் பதத்தில் வந்து அரைச்சி போட்டிங்கன்னா சீக்கிரமாக மசிஞ்சிரும் உங்களுக்கு. இப்போலாம் வந்து எல்லோரும் டேபிள் டாப் தான் வச்சுருக்கோம், அதில் அரிசி மசியறதுன்றது வந்து ரொம்ப லேட் ஆகுது. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூடாகிடுது கிரைண்டரே. அதனால் என்ன ஆகிடுதுன்னா இந்த ஹீட் ஆகிறதுனால ரொம்ப மாவு புளிச்சு போயிடும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சீக்கிரமும் மசிய மாட்டேங்குது. அதுக்கு ஒரு ஆப்ஷன் தான் வந்து இந்த மாதிரி கிரைண்டரில் போட்டுட்டு நம்ம மிக்சியில் போட்டுட்டு அதுக்கப்புறமா போட்டோம்னா சீக்கிரமாக மசிஞ்சிரும் நமக்கு. கிரைண்டரும் வந்து அந்தளவுக்கு சூடாகாது, இட்லியும் வந்து நல்லா அவங்களுக்கு பொசன்னு நல்லா வரும். இப்போ வந்து நம்ம கிரைண்டரில் இப்போ இந்த மாவை போட்டுக்கலாம். மிக்சியில் அரிசி அரைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்டி பதமாக அரைக்காதீங்க, கரெக்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. அதை பாருங்கள், நான் வந்து தண்ணி வந்து எந்த அளவுக்கு ஊற்றிருக்கேன் பாருங்கள். அப்படி ஃப்ரீயாக கிரைண்டர் வந்து ஃப்ரீயாக ஓடணும். அரிசி வந்து ரொம்ப சிக்கி ஓடாத அளவுக்கு தண்ணியை நல்லா ஊற்றிடலாம். உளுந்த பருப்பு மாதிரி அப்பப்போ தான் தெளிக்கணும் இல்லை, அரிசிக்கு நம்ம வந்து கொஞ்சம் தாராளமாகவே தண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிரைண்டர் ஃப்ரீயாக ஓடும், மாவும் சீக்கிரம் மசியும், ஹீட்டும் ஆகாது. இப்போ வந்து நம்ம இதை ஆன் பண்ணிடலாம். இந்த பாருங்கள் கிரைண்டர் எவ்வளோ ஃப்ரீயாக ஓடுது பாருங்கள் அரிசி போட்டால். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து தண்ணி ஊற்றுறோம். இப்போ இதுக்கு வந்து நீங்கள் தண்ணி தேவைப்பட்டால் மட்டும் இதுக்கப்புறம் நீங்கள் ஊற்றுங்க, இல்லைனா வந்து தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியமே இல்லை. இது வந்து இப்போ கரெக்டாக ஓடிக்கிட்டு இருக்கு. இதோட வந்து ஓடுறதுக்கு கஷ்டமாக இருக்கும் போதோ இல்லை அரிசி சிக்கிற மாதிரி இருந்தால் பட்சத்தில் மட்டும் நீங்கள் தண்ணி ஊற்றினா போதும். இப்போ வந்து அரிசியும் வந்து நல்லா மசிஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும், ரொம்ப கெட்டியமாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி அரிசி வந்து எப்படி இருக்கணும்னா கொஞ்சம் சிறு மணலை தொடும்போது நமக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கணும். இப்போ அரிசியை நிறுத்திடலாம். இப்போ இதில் வந்து தேவையான அளவு உப்பு போட்டுட்டு திருப்பி ஒரு 2 சுத்த விடலாம். எப்போவுமே மாவுக்கு கல் உப்பு போடுங்க, நல்லாயிருக்கும். ஏற்ற குவான்டிட்டி போடுங்க, மாவுக்கு ஏற்றாப்புல பார்த்து போடுங்க. கல்லுப்பு வந்து அதிகமாக வந்து டக்குன்னு கரைச்சிரும். இப்போ இந்த அரிசியோட நல்லா ஒன்று கலந்த பிறகு இதுலேருந்து இதை வழிச்சிடலாம். இப்போ இட்லி மாவு ரெடி ஆகிடுச்சு. உளுத்தம்பருப்பையும் நல்லா அரைச்சி வச்சுருக்கோம். ரெண்டுத்தையும் நல்லா கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணுறதுல தான் இருக்குது. கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுருங்க. அப்படி கலக்கிறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா 1 கிலோ அளவுக்கு போடும்போது கிரைண்டர்லேயே நமக்கு இடம் ஸ்பேஸ் இருக்கும். ஸோ உளுத்தம்பருப்பையும் இதோடு சேர்த்து கொட்டி நம்ம வந்து ஒரு 2 சுற்ற விட்டோம்னா 2 ஈக்குவலாக நல்லா கலந்துரும். அப்படியும் நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா அரிசியை தனியாக உளுத்தம்பருப்போடு வழிச்சிட்டு
நீங்கள் நல்லா கரண்டி வச்சு நல்லா கலக்கி விடலாம். இது 2 விதமாக நீங்கள் செய்யலாம். எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. பட் ஆனால் உப்பை கம்பல்சரியாக வந்து இந்த மாதிரி மாவு அரைக்கும் போதே போட்டு நீங்கள் வந்து கலந்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சுலபமாக இருக்கும். அதே நேரத்தில் உப்பும் ஒரே இடத்துல நிற்காமல் எல்லா இடத்துலையும் ஈவனாக பரவும். இப்போ மாவை வந்து நம்ம ஃபுல்லாக வந்து அரிசியும் வந்து உளுந்தோடு கலந்தாச்சு. பாருங்கள், நான் வந்து கிரைண்டர்லேயே கொட்டி மொத்தமாகவே கலந்துட்டேன். உப்பும் வந்து எல்லா இடத்துலையும் ஈக்குவலாக கலந்தாச்சு. மாவோட பதத்தை பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப கெட்டி மாவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பதம் இந்த மாதிரி இருக்கணும். ஏன்னா லாஸ்ட்டாக வந்து கிரைண்டரில் நமக்கு மாவு இருக்கும், அதுலேயே கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம வந்து அரைச்சி, அதாவது ஒரு 2 சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் எடுத்து ஊற்றுவோம். ஸோ அதனால் வந்து அதையும் வேஸ்ட் பண்ணாமல் அந்த தண்ணியும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. தோசை சுடும்போது அதை வந்து நீங்கள் ஊற்றி கரைச்சிக்கலாம் மாவை. இட்லிக்கு வந்து இந்த பதத்தில் தான் இருக்கணும். இப்போ வந்து தோசை ஊற்றுறது இருந்தால் நீங்கள் ஒரு 2 hours கழிச்சே தோசை ஊற்றலாம், நல்லா வரும் உங்களுக்கு ஃப்ரெஷ் மாவில். அதே மாதிரி வந்து இட்லிக்கு வந்து ஆனால் வந்து நீங்கள் அட்லீஸ்ட் குறைஞ்சது 8 hours வைக்கணும். அப்படி இல்லைன்னா இப்போ நைட்டு அரைக்கிறீங்கன்னா ஒரு ராத்திரி ஃபுல்லாக மாவு வந்து எந்த அளவுக்கு புளிக்குதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இட்லி வந்து நல்லா சாஃப்டாகவும் நல்லா ஃப்ளஃபியாகவும் வரும். உள்ளேயும் வந்து நல்லா லேயர் லேயராக வரும். மாவு வந்து நல்லா கலந்து விடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அரிசியும் உளுத்தம்பருப்பும் ஒரு இடத்துல தங்கிராமல் நல்லா ஈவனாக கலக்கினா தான் உங்களுக்கு வந்து அந்த சாஃப்ட்னஸ் வரும் இட்லியில். இது நிறைய விஷயம் இருக்குது, ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் கரெக்டாக செஞ்சோம்னா நல்லா நமக்கு வந்து இட்லியும் தோசையும் நல்லா வந்து உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். இப்போ வந்து மாவு வந்து நான் இப்போ மூடி வச்சிடுறேன். இப்போ நான் ஈவினிங் தான் அரைச்சிருக்கேன். இன்றைக்கி ராத்திரி ஃபுல்லாக மாவு வந்து இட்லிக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாவு மட்டும் எடுத்து நான் புளிக்க வச்சுக்குவேன். எல்லா மாவையும் மொத்தமாக புளிக்க வச்சிடாதீங்க. 2 நாள் 3 நாள் நீங்கள் வச்சுக்கிறதா இருந்தால் மாவு வந்து அப்புறம் ரொம்ப புளிச்சு போயிடும். இட்லிக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாவு மட்டும் எடுத்து வெளியில் எடுத்து வச்சுட்டு மீதியை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம் உடனே. அதனால் வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. தோசையை நீங்கள் 2 hours கழித்து சுடலாம். இட்லினா ஒரு 8 hours இல்லைனா 1 night ஃபுல்லாக வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம இட்லி சுடலாம். அதையும் எப்படி செய்கிறதுன்றது உங்களுக்கு நான் காட்டுறேன் இந்த வீடியோவில். இப்போ வந்து பாருங்கள், மாவு வந்து நல்லா புளிச்சு மேலே வந்திருக்கு பாருங்கள். நான் வந்து ஒரு ராத்திரி ஃபுல்லாக மாவு வந்து வெளில வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா வந்து பாருங்கள், நல்லா புளிச்சு வந்துருச்சு. மாவு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆட்டும் போது இருந்த கெட்டிக்கும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா லூஸாக இருக்கும். அதாவது நல்லா பொங்கி வந்ததுனா தான் அந்த மாதிரி வந்து உங்களுக்கு மாவு வந்து நல்லா வந்து என்ன, மாவு பார்க்கும்போதே தெரியும், ஃப்ளஃபியாக இருக்கும் நல்லா. இப்போ இட்லி வந்து நமக்கு நல்லா வரும். இட்லி சட்டி வச்சுருக்கேன் நான். இப்போ இதில் வந்து நான் இட்லி ஊற்ற போகிறேன். மாவை நல்லா கலக்கி விட்டுருங்க. நல்லா கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம இப்போ இட்லி ஊற்றலாம். இங்கே இட்லி சட்டி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இட்லி ஊற்றலாம். இப்போ இட்லியை வந்து நம்ம வேக வச்சிடலாம். ஃபுல்லாக நல்லா வந்து இட்லி சட்டிலேருந்து நல்லா ஆவி வரும். அப்போ திறந்து பார்த்து இட்லி வெந்துருச்சான்னு நம்ம பார்த்துட்டு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இட்லி நல்லா வெந்துருச்சு. இட்லி எடுத்துடலாம் நம்ம. இப்போ பாருங்கள், இட்லி வந்து நமக்கு எப்படி வந்திருக்கு பாருங்கள், நல்லா வந்து சாஃப்டாக வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இதில் பார்க்கும்போதே தெரியல உங்களுக்கு லேயர் லேயராக இருக்குது. உங்களுக்கு வேணால் நான் வந்து புட்டும் காட்டுறேன் பாருங்கள், எப்படி லேயர் லேயராக வந்திருக்கு, சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக மாவு அரைச்சி பாருங்கள். ரேஷன் அரிசி இருந்தாலே போதும், கொஞ்சோண்டு இட்லி அரிசி இருந்தால் போதும், உங்களுக்கு வந்து சூப்பரான இட்லி தயாராகிடும். உங்களுக்கு நான் தோசையும் ஊற்றி காட்டுறேன் இதே மாவில். இப்போ வந்து பாருங்கள், உங்களுக்கு இட்லி சுட்டு காமிச்சேன், அதே மாதிரி இப்போ தோசையும் சுட்டு காட்டுறேன். தோசை வந்து ஊற்றியாச்சு. கொஞ்சம் லைட்டாக வெந்ததுக்கப்புறம் நம்ம இதில் ஆயில் விடலாம். வெந்து தானாகவே அது மேலே வரும். நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற தவாவாக இருந்தால் உங்களுக்கு கஷ்டமே பட வேண்டியதில்லை. புது தவாவாக இருந்தால் தான் வந்து நீங்கள் வந்து அடிக்கடி தவாவை விளக்கிட்டே இருந்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தோசை சரியாகவே வராது உங்களுக்கு.
நல்லா வெந்து செவந்து வரும்போது தான் நம்ம எடுக்கணும். இந்த பாருங்கள் தானாகவே ஆட்டோமேட்டிக்காகவே பாருங்கள் இங்கே இந்த ஓரத்துலலாம் வந்து தானாகவே வந்து பிரிஞ்சு வருது பாருங்கள். தவா வந்து நல்லா யூஸ் பண்ண தவாவாக இருந்ததுன்னா நமக்கு வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுற தவாவாக இருந்ததுன்னா இப்படி தான் வரும். பாருங்கள் நீங்கள் கஷ்டப்பட வேண்டியதே இல்லை, ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து நல்லா வந்து மேலே தூக்கிட்டு வருது பாருங்கள். நல்லா எவ்வளோ மெலிசாக வருது பார்த்தீங்களா. இந்த சென்டரில் மட்டும் நல்லா வந்து கொஞ்சம் வேக விட்டு கொஞ்சம் செவக்க விட்டு நம்ம எடுத்தோம்னா சூப்பரான மொறுமொறுன்னு தோசை தயாராகிடும். ஒரே மாவில் தான் இட்லியும் நீங்கள் ஊற்றலாம், தோசையும் ஊற்றலாம். ஹோட்டல் தோசை மாதிரி வேணும்னா இதை நல்லா வந்து இந்த இடத்துலலாம் அப்படி நல்லா இது பண்ணி விட்டிங்கன்னா சீக்கிரம் உங்களுக்கு வெந்துடும். அதே நேரத்தில் நல்லா மெலிசாக வரும் உங்களுக்கு. திருப்பி போடுற பழக்கம் இருந்து திருப்பி போட்டால் சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு திருப்பி போட்டால் பிடிக்காது. அந்த மாதிரி நிறைய தோசையிலையும் வந்து நமக்கு இது இருக்குது. இப்போ வந்து எல்லா பக்கமும் வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், தவாவை நிறுத்திட்டேன். மொறு மொறு தோசை தயார்.